வணக்கம், வெல்கம் டு எங்காத்து சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓட்ஸில் வெஜ் பராத்தா நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கோதுமை மாவில் நம்ம சப்பாத்தி பண்ணுற மாதிரி இந்த ஓட்ஸில் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தான் வந்திருக்கு, ரொம்ப நன்னாவும் இருக்குது. எல்லாருக்குமே இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது இப்போ பொதுவாக ஓட்ஸில் கஞ்சி குடிப்போம், பட் ஆனால் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் இது வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பராத்தா மாதிரி பண்ணியிருக்கேன். ஓட்ஸ்லேயே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் நம்ம பண்ணலாம். இதில் இன்றைக்கி இந்த சப்பாத்தி வெஜிடபிள் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு பெரிய கப்பில் 1 கப் அளவுக்கு ஓட்ஸ் நான் எடுத்து வச்சுட்டுருக்கேன். மற்றபடி இந்த வெஜிடபிள்ஸ் கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸ் இது மூணுமே நம்ம பொடி பொடியாக நம்ம துருவி வச்சுட்டுருக்கோம். இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதை நான் எடுத்துட்டுருக்கேன். இதுக்கு இப்போ நம்ம இந்த ஓட்ஸை மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரியான பதத்தில் பவுடராக்கி நம்ம வச்சுக்கலாம். நான் வேறு எந்த கோதுமாவு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி பவுடர் போட்டுருக்கேன். ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா நான் இதில் போட்டுருக்கிறதுனால சில்லி பவுடர் நான் 1/2 ஸ்பூன் தான் போட்டுருக்கேன். ஸ்பைசி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது வெங்காயம், பச்சை மிளகா, இப்போ நம்ம துருவி வச்சுட்டுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி டின்னருக்காக நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நான் கொத்தமல்லி போட்டு நான் செஞ்சுருக்கேன். இதே நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் இது ரெசிபி நீங்கள் பண்ணுறதா இருந்ததுன்னா எந்த க்ரீன்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கீரை வகைகளில் எந்த கீரை வேணாலும் நீங்கள் சேர்த்து நீங்கள் பண்ணிக்கலாம் கொத்தமல்லிக்கு பதிலாக. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். கோதுமை மாவு சப்பாத்தி மாதிரி இருக்காது இது. இருந்தாலும் இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். மாவை கோதுமை மாவு கையில் நீங்கள் தொட்டுண்டு இந்த மாதிரி உருண்டையாக நீங்கள் தனித்தனியாக நீங்கள் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பெரிய பாலாக நீங்கள் வச்சுக்கோங்க. சப்பாத்தி கல்லில் இடுறதை விட இந்த மாதிரியான பிளேட்டில் நீங்கள் மாவு தடவிண்டு நீங்கள் இட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எடுக்க சுலபமாக இருக்கும். ஏன்னா நார்மல் மாவு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம இதை செய்ய முடியாது. ஏன்னா இது ரொம்ப இது வெறும் அந்த ஓட்ஸ் மாவில் தான் நம்ம செய்கிறோம். ஸோ அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் பொறுமையாக பார்த்து தான் நம்ம இடணும். இது இப்போ மேக்ஸிமம் எவ்வளோ உங்களால் நீங்கள் இட முடியுமோ அதை இட்டுக்கோங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை தவாவில் போட்டு நம்ம கொஞ்சமாக சிம்மில் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நேரம் ஆகணும்னு இல்லை, சட்டுன்னு உங்களுக்கு வெந்துடும் இது. இப்போ இது கோஸு, வெங்காயம் இதோட க்ரன்ச்சினஸ் இதில் தனியாக தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிடும்போதே உங்களுக்கு அந்த வாயில் அந்த க்ரன்ச்சினஸ் தெரியும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்றதுனால பசங்களுக்கும் ஈஸியாக உங்களுக்கு டைஜஷன் ஆகும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு டின்னர் எந்த டைமில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நைட்டு டின்னருக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, க்ரீன்ஸ் வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஹெல்த்தியான வெஜ் பராத்தா ரெடி ஆயிடுச்சு. ஓட்ஸில் செஞ்சது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்காத்து சமையல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.